ஜிஎஸ்எம்ஏ சார்பாக இன்றைக்கி நாங்கள் பீச்சுக்கு வந்திருக்கிறோம். இந்த பரியில் போக போகிறோம். பரியை போயிட்டு அடுத்த பரிக்கு வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம். ஹோட்டாக இருக்குது இன்றைக்கி. சரியா வெயிலாக இருக்குது இன்றைக்கி. இந்தியா ஸ்ரீலங்கா உள்ள வெயிலுமாக இருக்குது. ஜிஎஸ்எம்ஏ சார்பாக இன்றைக்கி இங்கே வந்திருக்கிறோம். ஃபேமிலியாக வந்திருக்கிறோம். நீங்கள் ஆண்டவரை தேடுங்க, ஆண்டவர் காணம் பண்ணுங்கள், ஆண்டவர் உங்களை ஆசிரியர் ஏற்றுவார். பரி போகுது பாருங்கள், கனவு கார்கள் பஸ் எல்லாம் ஏற்றி கொண்டு போகுது. அடுத்த இதில் போகிறோம். எடுக்கிறதுக்காண்டி தான் நான் பதிஞ்சல் போயில்லை. இந்த பரியை எடுத்து போட்டு அடுத்த இதில் போகிறோம். நீங்கள் அப்படியே ஜிஎஸ்எஸ் மீடியா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஆண்டவர் அப்படியே தேடுங்க, ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஒரு ஃபேமிலியிலும் உங்கள் சேவைக்காண்டி ஆண்டவர் பார்த்து விழுந்து கஞ்சி கொண்டாடுங்க. Hey guys, as you can see, welcome to Jesus Ministry. As you can see, there's a chain ferry. So as you can see, this chain ferry, they taking the car to the other side, for sure. You guys, subscribe to the channel, like the video, share this with everyone. பரியில் ஏறிட்டோம், போகிறோம், ஃபேமிலியாக போகிறோம். பீச்சுக்கு வந்தாங்க. அங்கே போயிட்டு எடுக்க பரி ஒரு 10 மினிட்ஸில் அடுத்த கரையை கொண்டு விட்டுருவாங்க. இது செயின் பரி என்றாங்க. செயின்லாம் இழுத்து கொண்டு போகும் பரியை. Hello guys, as you see, we got onto the chain ferry. So we had 10 minutes to get into the other shore, the other side of the shore. And you see the boat, the chain is pulling the boat, the big ferry. I'll show you when we get there. பரி கிளம்பிட்டு, செயின் பரி கிளம்பிட்டு 10 மினிட்ஸ் அங்கே கரைக்கு போயிடுவோம். அங்கே கரைக்கு போயிட்டு எடுக்கிற வீடியோவை நீங்கள் ஆண்டவர் அப்படியே மயப்படுத்த ஆண்டவர் ஜெபம் பண்ணுங்க. தொழிலுக்காண்டி தேடுங்க ஆண்டவரை. ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். ஜீசஸ் மினிஸ்ட்ரிக்காண்டி ஜெபம் பண்ணுங்க, ஃபேமிலிக்காண்டி ஜெபம் பண்ணுங்க. Hey guys, how do you see the chain ferry is moving now. Just about 10 minutes to get there to the other side. You guys subscribe to our channel. We have a Jesus Ministry. As you see, it's moving really fast. நல்ல ஸ்பீடாக போய்கிட்டு இருக்குது. 10 மினிட்ஸில் போயிடும். அடுத்த கரைக்கு போயிடும். நீங்கள் அப்படியே இல்லை பாருங்கள், எவ்வளோ பஸ்ஸுகள் பெரிய பேன்லாம் இருக்குது. எங்களையும் பெரிய பேன் தான், அதே ஏற்றி இருக்கிறோம். இந்த செயின் பெரிய ஓடுற கேப்டன் மேலே இருக்கிற பார்த்தீங்களா, இந்த க்ரீன் உடுப்பு போட்டிருக்கிற குதிங்க உண்டு. செயின்லாம் இழுத்துட்டு போகுது. இந்த செயினில் இங்கே அடுத்த கரையை கொண்டு விடும். நீங்கள் ஆண்டவர் மையப்படி ஜெபம் பண்ணுங்க. கீழே குப்பையில் உள்ளவங்களை மேலே தூக்கி விடுவார். மேலே இருக்கிறவங்கள குப்பையில் தூக்கி எறிஞ்சிடுவார். ஆண்டவரை மையப்படுத்துங்க. ஆண்டவர் ஒரு குடும்பத்துக்கு ஸ்ரீலங்கா இந்தியாவில் அனைவருக்காண்டி நாங்கள் ஜீசஸ் மினிஸ்ட்ரி சார்பாக ஜெபம் பண்ணுறோம். நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். Hey guys, that's the captain controlling the chain ferry. Subscribe to our channel, like the video, share this with everyone. We have a Jesus Ministry, we're praying for everyone as well. I'll show you when we get to the other side. இவ்வளோ பெரிய ஸ்டாப் வந்து நின்றுட்டு கேப்டன் இறங்கி போயிட்டார். கீழே தான் வர தொப்பி போட்டு கேப்டன் வராரு. போகிறோம் பாருங்க, அதே வீடியோவில் காட்டுறேன். நீங்கள் இதை சப்ஸ்கிரைப் பண்ணி தான் ஒரு வீடியோ எடுத்து போட முடியும். அப்படியே ஆண்டை மயப்படுத்துங்க. ஜீசஸ் மினிஸ்ட்ரிக்கு கனகாலமாக இப்போ இதழ் போடையில் வசனம் போட்டு கொண்டிருக்கோம். இதழ் போடையில் இன்றைக்கி நாங்கள் ஃபேமிலியாக பீச்சுக்கு வந்தாங்க. வண்டி இப்போ வெளியிலேருந்து கீழே இறக்குறோம். Hello guys, as you can see, we arrived at the other side. As you can see, the ocean. Look at the pedestrian walking to the other side. As you can see, there's also areas to discover, so please subscribe to the channel, like the video. You can subscribe to lots of fun videos and Bible verses daily.
பாருங்க எவ்வளோ கியூவில் நின்று கொண்டு இருக்குது பெரிய ஒரு 200-300 கார் கிட்ட நிற்கிது கார் பஸ் பேனர் எல்லாம் நாங்கள் பே பண்ண போகிறோம் அதில் பே பண்ணி தாங்களே போய் விடுவாங்க 5 rupees 5 pound இப்போ எவ்வளோ தெரியாது பார்ப்போம் இதில் இப்போ இதில் பார்க் பண்ணிட்டு நான் பீச்சுக்கு நடந்து போயிருந்தாங்க இங்கே எல்லாம் வந்து சமைச்சு சாப்பிட்டு காலையில் வந்து நைட்டுக்கு போவாங்க இது நைட்டு இங்கே ஸ்டே பண்ணிடுவாங்க நாங்கள் ஸ்டே பண்ணிடல போயிடுவோம் இப்போ இது காலையில் வந்தோம் அங்கேருந்து 3 மணிக்கு வந்தோம் இங்கே 5 மணி ஆகிட்டு Hey guys, these are the cars. There are more than 100 cars waiting to go back to the other side. Hey, these are the people parking the car and going to the beach. Hey, lots of houses on the other side. So we'll show it to you when we get there. இப்போ பே பண்ணி எத்தனை போக விடுவாங்க இப்போ நான் பே பண்ண போகிறேன் பாருங்க ஒருத்தருக்கு ஒரு மேன் இருக்கிறார் பவுன்ஸில் பே பண்ண போகிறேன் கார் பிள்ளை ஓடிடுவான் காணா அப்படி ஓட முடியாது இந்தியாவில் அங்கே விளையாட்டு இங்கே காட்ட முடியாது Thank you. The pay for it £5.20. Cheers. Thank you. இப்போ வெளியில் எடுக்கிற பே பண்ணிட்டு இப்போ அதில் காரை பார்க் பண்ணிட்டு இடத்த கொஞ்சம் பார்த்துட்டு அப்படியே ஒரு ஸ்ட்ரீட்டில் போகிறோம் பீச்சுக்கு போகிறேன் ஃபுல்லாக இடத்துக்கு பாருங்க எவ்வளோ சனமாக இருக்குது ஃபுல் சனமாக இருக்குது அப்படியே இவ்வளோ கார் அந்த கரியில் போகிறதுக்கு நான் திருப்பி போகிற கஷ்டம் நினைக்கிறேன் இது எவ்வளோ ஒரு 1000 காருக்கு பஸ் எல்லாம் நிற்கிது அதுக்கு மேலே Hello guys, how did you just paid? We're going to the other side. இல்லை கொஞ்சம் நின்று டீயை சாப்பிட்டு பார்க்குறேன் பிரேக் எடுப்ப உண்டு சரியா டூ மச் டிகிரியாக இருக்குது இன்றைக்கி 32 hours 20.8 டிகிரி வெயில் அதுக்கூட பேர் ஓய்வு எடுக்கிறாங்க அதுக்கு அடிப்படை ஓய்வு எடுத்து டீ அதில் சாப்பிட்டு இப்படி ஆண்டவர் சொல்லுங்க மனுஷருக்கு அன்பாக இருக்க மனுஷர் சௌரத்துக்குள்ள சில சௌரங்கள் பிடிச்சி தின்ற சௌரங்கள் இருக்குது எல்லா சௌரங்களும் இருக்கிறாங்க அப்படியே ஜீசஸ் பண்ணி தாங்க ஜெபம் பண்ணுங்க மினிஸ்ட்ரி கூட இது பண்ணணும்னு பேஸ் பண்ணுங்க அப்போ ஒரு வீடியோ எடுத்து போகலாம் பாருங்க எவ்வளோ நல்ல இடம் எல்லாம் முன்னாடி ஆண்டவர்லாம் இதில் மயிலுக்கு மேலே நடந்து இருந்து கூடிய எப்போது பாஸ்டம் வரலாம் டை கட்டி ஷூலையும் ஷூ இல்லாமல் நடக்க மாட்டாங்க வருங்க அதில் கார் வேன் இல்லாமல் போய மாட்டாங்க பென்ஸ் காரு BMW கார்லாம் ஆண்டவர் சைட் தனியாக ஊழியம் செய்ய கஷ்டத்தை ஒரு காலில் செல்ஃபை இல்லாமல் Hey guys, how do you see? We're going to take a break and eat something. These are the hills. This beach is the biggest, the second biggest. How do you see? நல்ல ஒரு இடம் பார்த்து கொண்டு இப்போ ஒரே வெயிலாக இருக்குது நல்ல இடத்த மிஸ் பண்ண விட்டு தாண்டி வந்துட்டோம் இன்னும் அமைதியாக இருப்பாருங்க என்ன சூப்பர் இடமா இருக்குது வனந்தரத்தில் அந்த ஜெபம் பண்ணும்போது நாங்களாம் 2 வருஷத்தில் 6 மாதத்துக்கு ஒருக்கா 1 மாதத்துக்கு ஒருக்கா வந்து ஜெபம் பண்ணி கேட்கலாம் கிடைக்கும் அற்புதம் நடக்கும் நாங்கள் அந்த அற்புதம் செய்யறதுக்கு இங்கே வந்து ஜெபம் பண்ணுவோம் அற்புதம் செய்யப்படுறதுக்கு ஆண்டவருக்கு செய்யறதுக்கும் ஜெபம் பண்ண வந்து நாங்கள் அதான் இன்னைக்கு ஃபுல்லாக இங்கே நினைக்கிறோம் ஓய்வு இருக்கிறோம் ஓட்டம் பாய்ச்சல் வேலையை வந்து நீங்கள் எப்படி வனந்தரங்களை வந்து ஜெபம் பண்ணி ஆண்டவரை தேடுங்க இருக்கிற இடத்துல ஆண்டவன் பாருங்க சௌரங்களோட பிடித்து நான் கூட்டி போகிற ஆண்டுகளை விட்டு இன்றைக்கி இருப்ப நாளைக்கு தான் போயிடுவாங்க அப்படி அவ்வளோ இதில் வாழ்ந்துருக்கோம் அந்த ஆண்டவரை தேடுங்க முக்கியமாக ஆண்டவரை தேடி நீங்களும் உங்கள் தேவைக்கு அடிஞ்சவம் பண்ணுங்க நல்ல மற்ற வழியை வளர்ந்துறங்க வழி ஆண்டவர் வளர்ந்துறது நல்ல ஜெபம் பண்ணி அற்புதம் நடந்த நாங்களும் வளர்ந்துற வழியை ஜெபம் பண்ணி அற்புதம் நடக்கும் அதான் அந்த இடத்துக்கு ஜெபம் பண்ண வந்திருக்கிறேன் அதுக்குள்ளே திரும்ப போகிறேன் லெஃப்டில் அந்த பீச்சுக்கு இன்னொரு சின்ன பீச் ஒன்று இருக்குது அதுக்கு அதை பார்க்க போகிறேன் Hey, how do you say? You come here once in a while to pray. All the miracle happens. I praise God daily.
As you see, this is another beach, a different name, called No Beach. As you see, guys. பாருங்க போட்டு ஹோட்டல் இது தங்குறதுக்கு கொஞ்சம் வந்து ஸ்டே பண்ணியிருக்கவங்க ஹோட்டல் மட்டும் எக்ஸ்பென்சிவாக இருக்குன்னு நினைக்கிறேன். பணம் உள்ளவங்க பணத்தை வைப்பாங்க. வேலைகள் ஒரு இடத்துல வாங்கலாம். வேன்லாம் கொஞ்சம் விடிய 5 மணிக்கு வந்து வேனுக்குள்ளாம் தூங்கினாங்க. மெட்ட பாஸ்டம் ஆகிடலாம். நாங்கள் பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல் தங்குறதுக்கு வேனில் ஒரு 3 ஹவர்ஸ் தூங்கிட்டு அப்படியே சுற்றி பார்க்க வந்திருக்கிறோம். இன்னொரு 3 ஹவர்ஸ் தூங்கியிருப்பேன். அதுக்கப்புறம் இன்னும் வழியாக இருக்குது. பூக்களைக்கும் ஆண்டவர்கிட்ட ஆஸ்ட்ரான் பிள்ளைங்களாம் இருக்குது. நல்லா சூப்பர் இடமா இருக்குது. பிடிச்ச இடம். ஆண்டவர் கிருபையாக இருந்தால் இங்கே ஒரு வீடு வாங்கி விட்டுருவோம் பணம் கிடைச்சா. வந்து ஓய்வு எடுக்கிறது நல்ல இடங்கள். Hey guys, the hotel just went. House and hotel. How do you see? ஒரு வீடுலாம் பாருங்க எப்படி இருக்காண்டு. அங்கேண்டா இந்தியா சொல்கிறாங்களே இரவு பூந்துருவாங்க நினைக்கிற வீடு வழியே பாருங்க எப்படி வீடுலாம் தள்ளி வீடுகள் இருக்குது. அமைதியாக இருக்குதுன்னு ஓய்வு எடுக்கலான்னு ஒரு இடம் கிடைக்காத விலைக்கு நல்ல இடத்தை மிஸ் பண்ண விட்டோம். அப்புறம் ஓடி பார்ப்போம். இவ்வளோ தூரம் கொஞ்சம் தூரம் ஓடி பார்ப்போம். ஓகே அப்படியே விஷயத்தான் அங்கே டெஸ்ட் பண்ணுங்க. ஒரு வீடியோ எடுத்து போட முடியும். Subscribe and like the video and share this with everyone. How do you think this is a village or like? இந்த கவுகெல்லாம் வளர்க்குறாங்க. Turn right. பாவ மாதிரி. டேஞ்சர் ரோட் பாருங்க. கவுகெல்லாம் நிற்கிறதா பாவ மாதிரி வச்சு வளர்க்குறாங்க. வேலி மறைச்சிட்டு இதில் ஸ்லோலி காட்டுறோம் பாருங்க. இதில் கவு நிற்கிது பாருங்க. இந்த கவு ஒரு கவு கிட்டே இருக்குது மாடுகள். Hey guys, as you can see, At the end of the road, cows. turn right, be 3351. பாருங்க எப்படி ரோட் ஒன்று பாருங்க. டேஞ்சரான ரோட். சின்ன ஒரு ரோட். 2 பெரிய வானன். சின்ன ரோட்டில் கவனம் நிதானமாக டிரைவ் பண்ணணும். Hey guys, as you can see, it's a very small road. பாருங்க ரைட் லெஃப்ட் ரைட்லேயும் கடல் இருக்குங்க. பாருங்க கடல் தெரியுது. இந்த பக்கம் கடல் தெரியுது. ஸ்ரீநகரை பார்க்க கண்ணு குளிர்ச்சியாக இருக்குது. இப்போ நல்லா இருக்குல்ல. பாடல படைப்பா இருந்து பாருங்க இருக்கா. கடல் தெரியுதா. இப்போ மேலே ஏற்றத்தில் நிற்கிறோம். கடல் கீழே தெரியுது. Hey guys, you see sea view. பாருங்க இவ்வளோ வீடுகள் இருக்குது பாருங்க. ஹவுஸ் எல்லாம் நாங்கள் மேலே நிற்க மலைக்கு மேலே நிற்க கீழே பள்ளத்தில் உள்ள வீடுகள் இருக்குது. இங்கே உள்ளவங்க கொடுத்து வச்சவங்க ஆசிரியப்பட்டவங்க நினைக்கிறேன். அமைதியாக வாழ்கிறாங்க. Hey guys, how do you see the houses here? How do you see? Those are houses here. பாருங்க ஒரு ஃபார்ம் மாதிரி எல்லாமே பூ டிசைனுகள். ஒயிட் கலர், பிங்க் கலர், எல்லா கலர்லேயும் இருக்குது பாருங்க. சூப்பராக இருக்குது. Hey guys, here's the flowers. All sorts of colours, white, purple and red. How do you see the houses? ஃபார்ம் இதில் நல்ல இடங்கள் எல்லாம் பார்க்க எல்லாமே நல்லா தான் இருக்குது. எனக்கு கண்ணு குளிர்ச்சியாக இருக்குது. செடியாக இருந்தது ஸ்டேட் வந்தோடனே நல்லா இருக்குது.
பணம் இல்லாதவங்க அதுக்கூட தான் போக முடியும். இந்த ஆசீர்வாதத்துக்கு ஆண்டு நன்றி சொல்லணும். நாங்கள் ஆசீர்வாதத்துக்கு ஆண்டு நன்றி சொல்லுங்க. ஆண்டு தகவலுக்கு அதிகம் பண்ணுங்க. ஆண்டு தகவலுக்கு ஆசிரியர் தேவைய விண்ணப்பம் வைங்க. ஆண்டவர் மட்டும் நல்லா பிடிச்சிருக்கு. போன வருஷம் அதை இதை ஃபயர் பண்ணி விட்டாங்க, கொளுத்தி விட்டாங்க. ஃபுல்லாக எரிஞ்சிட்டு ஃபார்ம் அப்படியே காலெல்லாம் ஃபுல்லாக எரிஞ்சு விட்டாங்க. போன வருஷம் இந்த வருஷம் ஏதாவது கறி பேர் இருக்குது. Hello guys, I think last year I think someone set the heads on fire. As you see, it's all burnt to black now. There's this there's a little lake over there. அங்கேருந்து சுற்றுலாமா இருக்குது. இது பெரிய ரோட்டாக இருக்குது. 40-50 மைல் ஸ்பீடில் போகிறாங்க. இங்கே ஏதாவது ஸ்டாப் பண்ண போகிறேன். முக்கிய அதில் குடிக்க போட்டு நம்மளே கிடைக்கல. நல்ல நம்ம பார்த்துக்கிட்டு நல்ல ஒரு வெயிலாக இருக்குது. Hey guys, as you see, these are all the cars taking a break, so we're going to take a break now. இந்த பிரேக் எடுக்க போகிறது இல்லை, நீ நிப்பாட போகிறது இல்லை. இதான் இந்த ஓல்டு பழைய செயின். இது இந்த சங்கிலாம் இழுத்து கொண்டு போகிறது பழத்து ஊசி போட்டுருக்காது, மாற்றிருக்கான்னு நினைக்கிறேன். பாருங்க, அதான் பறி நிற்கிற இடம் அந்த பக்கத்தில் நிற்கிது. அப்படி அவங்க நடக்கும் அந்த பக்கம் தான் பறி நிற்கிது. இந்த பக்கம் நான் இப்போ 3 பேருக்கு போகிறோம். அதுதான் இந்த கேஷ் கவுண்டர். அதில் இருந்தால் நீங்கள் பே பண்ணணும் 520. அவுட் சைட் இன்சைட் போகிறதுக்கும் வர்றதுக்கும் 1040 நீங்கள் கொடுத்து தரணும். சூப்பராக இருக்குது பாருங்க. அங்கே பக்கம் ஃபுல்லாக பீச் இதெல்லாம் நிற்கிது. சூப்பர். அந்த கிளைமேட் நல்லா இருக்குது. நல்லா வெயிலாக இருந்து இப்போ இது குளிருது இப்போ. Hey guys, and this is the old chain. I just refurbished it. The chain that pulls the ferry. As you see, the boat. It tells us there's a pathway for pedestrian. Okay. We go all the way up to there from here. The chain's really long. இதான் மேப். இந்த பீச்சு தான் நாங்கள் வந்திருக்கோம். நீங்கள் இதில் போட்டு விடுவோம். நீங்கள் நம்ம பாருங்கள் இருக்கா. இங்கே வந்து பாருங்கள் இந்த மேலே பீச். ஃபேமிலியாக வந்து இங்கே பண்ணுறது நல்ல சூப்பர் இடம். உடனே வந்துட்டு போயிடலாம். அது 2 days 3 days இருப்பாங்க. Hello guys, this is a map for the beach. So we came here. If you guys can try and come here, it's a really nice place. As you can see, this is a bull, and this is a sand lizard. It comes at winter time. It comes like on here, like not during summer but during winter. SSI குக்கிங் சேனல். இன்றைக்கி நாங்கள் டூர் வந்திருக்கிறோம். அவுட் சைட் பீச்சுக்கு வந்திருக்கிறோம். ஒரு இடங்களை எடுத்து போடுறோம். நீங்களும் ஃப்ரீ டைமில் வந்து ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணிட்டு போங்க. எந்த நாட்டில் இருக்குயோ அந்த நாட்டில் என்ஜாய் பண்ணுங்க. அப்படியே SSI சூர்யா குக்கிங் சேனல்லையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Hello guys, welcome back to SSI Serial Cooking. As you can see, we came a little tour, like a little tour. As you can see, we're going to park here now. Subscribe to SSI, share with everyone, like the video, and thank you for reaching our record reach 27 subscribers. So as you can see down there, like hill and sheep. அது அப்படியே இறக்கி விட்டு அப்படியே பேங்க் கீழே போயிடுவோம். அப்படியே பாருங்க, ஆடெல்லாம் நிற்கிது பாருங்க. பாம்பு இதெல்லாம் ஆடு நிற்கிது, கவுவெல்லாம் நிற்கிது, அந்த மாடு குதிரை நிற்கிது. பாருங்க, ஃபுல்லாக பீச் ஏரியா தான். சூப்பராக இருக்குது. ஸ்ரீலங்கா இந்தியா வந்தால் இடத்த இது ஃப்ளட் போட்டு விற்றுருவான்னு நினைக்கிறேன். சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த வியூ நல்லா இருக்குது.
செம்மறி ஆடெல்லாம் மேய்ஞ்சு விட்டுருக்கு பாருங்க. சூர்யா குட்டி டூர் வந்திருக்கோம் பாருங்க. செம்மறி ஆடெல்லாம் நிற்கிது. ஃபார்ம் இது மேலே நிற்கிறோம். மேலே பார்க் பண்ணிட்டு மேலே நின்று பார்க்க வீடியோ எடுக்கலாம். சூப்பராக இருக்குது. இன்றைக்கு ஒரு குக்கிங் ஒன்று போடையில் இன்றைக்கு ஃபேமிலியாக அவுட் சைட்டு இந்தியா வெளியில் வந்திருக்கோம். நைட் வந்து இப்போ காலையில் வேனில் தங்கி போட்டு அப்படியே வீடியோ இப்போ நைட்டே கிளம்பிடுவோம். நீங்கள் வந்து எக்ஸசைஸ் சூர்யா குட்டி நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Hey guys, as you see, these are the sheep. One of them are marked, so I think they're going to be killed and going to be sold to the butcher shop. சில செம்மறியாட மார்க் பண்ணி வச்சுருக்காங்க கட் பண்ணுறதுக்கு. இப்போ சண்டே இறைச்சி கடைக்கு போயிடுவோம் நினைக்கிறேன். மார்க் பண்ணி நம்பர் போட்டிருக்காங்க. அதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஹெவி உள்ள வெயிட் உள்ள எல்லாத்தையும் மார்க் பண்ணுவாங்க. சின்ன எல்லாமே எல்லாம் மார்க் பண்ணுவாங்க. வளர ஃபார்ம் மூலமாக ஒரு இறைச்சி கடைக்கு சேல்ஸ் பண்ணிடுவாங்க. Hey guys, how's you guys? It's nice to see you. Today we're going to post some cooking videos. The family, we just came out the tour. We just came to play the beach. It's a really nice view. Subscribe to our channel, like the video. Share this with everyone, please. நீங்கள் அப்படியே இந்தியா பண்ணுங்க. ஒரு இடத்துக்கும் போய் ஒரு இடங்கள் இப்படி ஃபேமிலியாக போய் இந்தியா வழியாக எல்லாத்தையும் நல்லதான சென்டென்ஸுக்கு அப்ளை பண்ணி இடங்களை பார்த்த மாதிரி இருக்கும். Bye. பாருங்க, இது மாட்டு தீவனம் புல்லெல்லாம் அப்படி பேக் பண்ணி வச்சுருக்காங்க. என்ன நீட்டாக வச்சுக்க ஒரு மிருகத்துக்கே இந்த சுத்தமாக கொடுக்குறாண்டா. மனுஷன் எப்படி சுத்தமாக சாப்பிடணும்னு நினச்சி பாருங்க. அது நீங்கள் வந்து இந்தியாவில் உள்ளவங்க சுத்தமாக சுகாதார முறைப்படி சாப்பிடுங்க. Hello guys, as you can see, these are the healthy grasses for the cows. So you can see, it's like more than 100. So as you see, we're still driving through here. We had a little break, now we're still driving through. ஓடிக்கொண்டிருக்கோம். கொஞ்சம் தலைவு நைட்டு கிளம்பிடுவோம். பாருங்கள் அப்படி நல்ல டேஞ்சரான ரோட்டு வருது, நல்ல ரோட்டு வருது. எல்லாமே சூப்பர் இடம் பார்க்குறதுக்கு. இது கொஞ்சம் பெரிய ரோட்டாக இருக்குது. அப்படி ஆண்டவனை தேடுங்க, ஜீசஸ் மினிஸ்ட்ரி தாங்குங்க. நாங்கள் ஸ்ரீலங்கா, இந்தியா, வேர்ல்டு அனைவருக்காண்டி நான் ஜெபம் பண்ணுறேன் குடும்பமாக. நீங்கள் ஜீசஸ் மினிஸ்ட்ரியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ப்ளீஸ். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியால் தான் ஜீசஸ் மினிஸ்ட்ரிக்கு ஏதாவது ஊழியத்துக்கு தேவையான பொருள்களை வாங்க முடியும். ஆனால் சும்மா எல்லாம் கண்டதுக்கெல்லாம் பண்ணுறீங்க. ஆனால் ஆண்டவருக்கு பண்ணுங்கள், ஆண்டவர் உங்களை 100 மடங்கு ஆசீர்வதிப்பார். Hey guys, so I just want to end the video now. So please like and subscribe to our channel, Jesus Ministry. Help Jesus Ministry channel grow. Please subscribe and post daily videos, daily Bible verse and food videos and little beach tours and everywhere. Please subscribe to our channel and share this with everyone. And see you in the next videos. பச்சை பச்சை 2 பக்கம் மரங்களும் புல்வெளமாக இருக்குது. இங்கே யானை புலி சிங்கம் தான் தெரியும்னு நினைக்கிறேன். இல்லை Hello guys, see, it's very like sharp bend. Guys, this is a forest. All sorts of creatures and insects will be here. Guys, this is a Dorset Adventure Park. So we're just making a U-turn. இதை பார்க்க வேண்டிய மூடிட்டான், க்ளோஸ் பண்ணிட்டான். டைம் ஆகிட்டு திருப்பதி அணிஞ்சதுக்கு திருப்பியான 10 மணி நைட் பக்கம். Guys, this is a ஓடிக்கொண்டே pond. இருக்குது அப்படியே.